tamilstar.com நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தான்ஷிகா பேசுறேன். இன்னைக்கு வந்து விழித்திரு சாங் ஷூட் நடந்துட்டு இருக்கு. சதீஷ் who's the choreographer for this song and மீரா கதிரன் டைரக்ட் பண்றாங்க. So we are really energetic and because the song itself is a very energetic and peppy song. So we are really enjoying it and இதுல பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஆர்டிஸ்ட் இருக்காங்க. விதார்த், தம்பிராமையா, கிருஷ்ணா, வெங்கட் பிரபு சார், அதுக்கப்புறம் வந்து சரண் சார் இருக்காங்க. There's Baby Sara, Erica Fernandez, there's Abhinaya, there's lots more in the film. So I'm playing a slum girl in the film and இந்த ஃபிலிமில் வந்து இந்த சாங்க்கும் அதுக்கும் டெஃபினட்டாக ரொம்பவே கான்ட்ராஸ்டாக இருக்கும். ஸோ நிறைய விஷயங்கள் ஃபிலிம் வந்து ஃபுல்லாகவே நைட் எடுக்கப்பட்டது அண்ட் ஐ திங்க் வி ரியலி என்ஜாய்ட் ரியலி வெல் அண்ட் ஐ திங்க் விழுத்திரு இஸ் கம் அவுட் really well and I think உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். விழித்திரு, stay awake. Thank you.